வணக்கம். நான் இன்றைக்கி ஃபின்ச்சஸ் அண்ட் ஃபின்ச்சஸ் முதல் வீக் எப்படி இருக்குன்னு காட்ட போகிறேன். முதல்ல நான் என் கூடு செய்ததை பற்றி பேசுகிறேன். இது என் ஃபின்ச்சஸ் கூடு. ஒரு 1000 rupees தான் ஆச்சு இந்த கூடு எனக்கு செய்கிறதுக்கு. நான் ஃபின்ச்சஸ் முதல் வீக்கில் வாங்கி போட்டோன்னே கொஞ்சம் பயந்துக்கிட்டு இருந்துச்சு. பட் இப்போது 1 வீக் ஆனோன்னே கொஞ்சம் அவங்க செட்டில் ஆன மாதிரி இருக்காங்க. முதல்ல நான் தீனி வச்சிடப்போ இப்படி நானே செய்துக்கிட்டேன். பிளாஸ்டிக் கப் ஒன்று வெட்டி ஓகே. அப்போது தீனி மற்ற பக்கம் வச்சுருந்து சாப்பிடல. பிறகு நான் 2 கப் செய்து இந்த பக்கம் 3 வச்சேன். இப்போ பட் 2 பேரும் செட்டில் ஆகிட்டாங்க. அவங்களுக்கு வேண்டியதில் தீனி எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு வந்துட்டாங்க. அதே மாதிரி நான் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கூடு செய்து வச்சுருக்கேன் மேலே. பட் இப்போதைக்கு அவங்க கூட்டுக்கு நான் போகலை. நான் அந்த கூட்டுக்கு போகிற மாதிரி அவங்களுக்கு தும்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தும்பெல்லாம் கீழே போட்டு வச்சுருக்கேன். நான் நினச்ச மாதிரி இன்னொரு 2 or 3 வீக்ஸில் கூட்டு போயிடுவாங்க. நான் வாங்கினது ப்ளீடிங் பேர், ஸோ அதனால் பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். நான் அந்த மாதிரி 3 கூடு செய்து வச்சுருக்கேன். ஸோ அவங்க விரும்பிய கூட்டில் அவங்க போயிட்டு தீனி தெளிக்குவாங்க. நான் இப்போதைக்கு தினை வச்சுருக்கேன். அப்புறம் பப்பாளி பழம் வச்சுருக்கேன். அது இல்லாமல் உள்ளுக்கு கொத்தமல்லி கீரை போட்டிருக்கேன். அது தண்ணி 2 கப்பில் வச்சுருக்கேன். ஏன்னா சில வேளை குளிக்கிறப்ப ஒரு கப்பில் தண்ணியை ஊற்றி ஆக்கிடுவாங்க. ஸோ எந்த நேரம் தண்ணி மாற்றிடலாங்கிறதுக்காக நான் 2 கப்பில் தண்ணி வச்சுருக்கேன். சாப்பாடும் அதே மாதிரி 2 கப்பில் வச்சுருக்கேன். அவங்களுக்கு வேண்டிய மாதிரி சாப்பிடுவாங்க. இப்போதைக்கு என்கிட்ட ஒரு பேர் சீப்ரா ஃபின்ச்சஸ் இருக்குது. ஒரு ஆண் பெண் நல்ல ஹெல்த்தியாக இருக்காங்க இப்போதைக்கு. இப்போ சரியாக 1 வீக் இந்த சீப்ரா ஃபின்ச்சஸ் கூடு நல்ல பெருசாக இருக்கனால அவங்க இருந்ததோடு இப்போ கொஞ்சம் சுதந்திரமாக இருக்கதா விளங்குது. அவங்கள வளர்த்தவங்க வீட்டில் ஒரு சின்ன கேஷில் 5 ஜோடி மாதிரி இருந்துச்சு இந்தளவு கேஷில். பட் இப்போ இந்தளவு கேஷில் ஒரு ஜோடி நல்லா அழகு. ஸோ நீங்களும் முதல்ல ஃபின்ச்சஸ் வளர்க்க ஸ்டார்ட் பண்ணுறப்ப கூட ஓரளவு நல்ல பெருசாக செஞ்சுக்கோங்க. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் பறந்து திரிகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஹெல்த்தியாக இருப்பாங்க. மற்றது சாப்பாடெல்லாம் ஒரு 2 இடத்துல 3 இடத்துல அப்படி வச்சு பாருங்கள். ஏன்னா அதுக்கு எந்த இடம் செட் ஆகுதோ அங்கே தான் போய் சாப்பாடு எடுக்க பார்க்கும் ஃபின்ச்சஸ். ஓகே நேர்களே, நான் அடுத்து 2nd வீக் இந்த ஃபின்ச்சஸ் எப்படி இருக்குதுன்னு அப்டேட் உங்களுக்கு சொல்கிறேன். தேங்க்யூ.